ஹலோ ஐஸ். கோட்டயம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா കോട്ടയം ഊർ, കേരളത്തിൽ பார்த்தீங்கன்னா കോട്ടയം ഊർ, കോട്ടയമാണ് കേരളത്തിൻ്റെ അടുത്ത്. கேரளாவில் பாருங்கள், மழை நல்ல மழை பெய்துட்டுருக்கு. கேரளாவில் கோட்டயம் அப்படிங்கிற ஒரு ஊர் தான் பாருங்க இது. ഇത്രയുള്ള ഒരു ഡിസ്ട്രിക്റ്റിൻ്റെ ഇത് കുറച്ചാണല്ലോ. യൂട്യൂബ് ആപ്പിൽ ചെന്നിട്ട് ഇംഗ്ലീഷ് ചാനൽ പറഞ്ഞിട്ടാൽ മതി. ഇംഗ്ലീഷ് ചാനൽ ഇംഗ്ലീഷ് ചാനൽ പോലെ ഒന്നുമില്ലല്ലോ ഇപ്പോൾ. ഇവിടെ ജീവിക്കാൻ വേണ്ടി എത്രയൊക്കെ അങ്ങനെയൊന്നുമില്ല.
കോട്ടയം സിറ്റി ഇതാണ്. மழை பட்டையை கிளப்புது பாருங்க. எல்லா பக்கமும் கேரளா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. தொடர்ந்து 5 நாள் பெய்யுது அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம இந்த மழையில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட்ஸ் விடலை. நல்லா ஃபுல்லாக நிறைய வெடியை எடுத்துகிட்டு இருக்கிறோங்க. எல்லாம் ஒன்றுன்னா பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். இருந்தாச்சுங்க, கோட்டயம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேங்க. இறங்குவோம். இறங்கிட்டு கொஞ்சம் வீடியோலாம் பண்ணுவோங்க. ஆனோம் இங்கே ரெட்டில் இருந்தேன். பத்து நீங்கள் தான் அங்கோட்டு போகணும்ல. ஆஹா, சரி சரி இப்போ இறங்கிட்டேங்க. ஓகேங்க, இறங்கிட்டு பார்ப்போம். கோட்டயம் பஸ் ஸ்டாண்டு பாருங்க. கோட்டயம் பஸ் ஸ்டாண்டு, கேரளத்தில் கோட்டயம் பஸ் ஸ்டாண்டு. போயிட்டு ஒரு டீ எல்லாம் டிஃபன் சாப்பிடுவோம். டைம் ஆயிடுச்சு. டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே போகலாங்க. இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ட்ரெயின் பிடிச்சி நேராக ஈரோடு போகலாம் பாருங்கள். பஸ்ஸு ஏறி வர்றதை பாருங்கள். டிப்போ കോട്ടയം ബസ് സ്റ്റാൻഡ്. ഇത് ശിവശക്തി ലോട്ടറിയിൽ സെൻട്രൽ ജംഗ്ഷൻ DP റോഡ് കോട്ടയം.
ഏത് ടിക്കറ്റാ? ഏ? എവിടത്തെയാണ്? എന്തോ അല്ല എവിടത്തെയാണ്? മരിയ ലക്കി സെന്റർ ഏത് സ്റ്റേറ്റിന്റെയാണ്? കോട്ടയം. കോട്ടയം മനസ്സിലായി. ടിക്കറ്റ് എവിടുത്തെ സ്റ്റേറ്റാ? ഇത് മരിയ ലക്കി സെന്റർ എന്ന് പറയും. കട. കേരളത്തിലുള്ളതാണോ? ആ ഇത് അങ്ങറ്റത്തുള്ളൊരു കട. ഇത് വേണോ? എത്രയാണ്? എത്ര രൂപയാണ്? 50 രൂപ. എത്ര ടിക്കറ്റ്? ഇതോ ആ ഇത് 27 ടിക്കറ്റ് ഉണ്ട്. നമ്മൾ പുറത്തുള്ളതാണ്. ഇവിടെ ഇങ്ങോട്ട് കാണാൻ പിന്നെ എല്ലാം ഫുള്ള് ലോട്ടറി ടിക്കറ്റ് ഉണ്ടാകും. ലോട്ടറി ടിക്കറ്റ് സെയിൽസ്. ലോട്ടറി ടിക്കറ്റ് സെയിൽസ് 72,000